பூனை விளையாடுறது என்னமோ கரெக்டு தான், ஆனா விளையாடுற இடம் தான் தப்பு. ரொம்பவே ஸ்டைலா மாசா அந்த குதிரை கிட்ட வம்பிழுக்க போச்சு. கடைசியில 2 மணி நேரம் உட்காந்து பிளைண்ட கிளீன் பண்ணா இவன் திருட்டு பயசாரி. இவன் ஒரு தவக்கலையை சுத்தி 3 போனை வச்சு அதுல இல்யூஷனை ஓட விட்டு இப்ப அந்த தவக்கலை எப்படி தப்பிக்குதுன்னு பார்த்தாங்க. ஆனா கண்டிப்பா அதை ஏன்டா பண்ணணும்னு ஃபீல் பண்ணிருப்பாங்க. ஆட்டுக்குள்ள வந்து டென்ட் போட்டு நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா இப்படி குறு குறு குறுன்னு பார்த்தா என்ன அர்த்தம்? கொஞ்சம் கொழுப்பு கூடிருச்சு, அதான் திருடிட்டு ஓட முடியல. எங்கடா வாங்கி வச்ச பீட்சாவை காணான்னு பார்த்தா பறவை பாய் பாய் சொல்லிட்டு தூக்கிட்டு போயிருச்சு. குட்டி தும்முனதுல இவ்வளவு பெரிய உருவமே பயப்படுது. இந்த பையன் இப்படி கத்தி கதறி அழறானா எதிர்க்க ஏதோ ஒண்ணு பயங்கரமா இருக்குன்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா மாடு தலையில வாங்கின அடியில புலி எது மாடு எதுன்னு தெரியாம புலி கூடயே சேர்ந்து ஓடுது. சொந்தக்காரங்க வந்து ஏமா தப்பார் நீ எங்க வேணா கையை வை, என் தலையில மட்டும் கையை வைக்காதான்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணு தலையில கையை வச்சு பார்த்தா யாரு எதை பண்ணாலும் இவரை பிடிச்சி கடிச்சா பாவம் அவர் என்னதான் பண்ணுவாரு. அந்த வீட்டில் இருக்க சின்ன பையன் எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கிறான். சரி அந்த வீட்டில் இருக்க பூனை தான் இவனை பிடிச்சி எங்கன்னா புறாண்டு எடுத்து போல இல்லைங்கன்னா கடிக்குது போல நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் கேமரா ஆன் பண்ணி உட்காந்து பார்த்த பிறகு தான் தெரியுது தரையில சின்ன பொண்ணு தெரியாதனமா வழிக்கு விழுந்துட்டா. அவங்க அம்மா திட்டிக்கிட்டே வராங்க, தரையை பார்த்து கூட நடக்க தெரியாதுன்னு. வந்த வேகத்துல அவங்களும் கீழே விழுந்துட்டாங்க. இதை பார்த்து அப்பா அம்மாக்கும் பொண்ணுக்கும் என் கூட சண்டை போட வருமே தவிர நடக்க வராதுன்ட்டு பேசிக்கிட்டே வந்து அவரும் சேர்ந்து விழுந்துட்டாரு. விளையாடுறது குழந்தை எதனா கேட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு பேஸ்பால் பேட் எடுத்து கொடுத்தாங்க. கடைசியில மாடு கிட்ட மாஸ் காட்ட போறேன்ட்டு போனாரு. கடைசியில இங்க ஒரு கேம் நடக்குது. என்னன்னா ஒரு சேரா மேல அடிக்க அதுக்கு மேல அவங்க வைஃபை தூக்கி உட்கார வைக்கணும். ஓரளவு வரைக்கும் நல்லா தான் போய்கிட்டு இருந்தது கேம். இவர் தான் ஜெயிக்கிற மாதிரி இருந்துச்சு. கடைசியில ஜெயிக்கல, பக்கத்துல இருந்தவர் ஜெயிச்சிட்டாரு. அந்த கடுப்பை இவரு அவங்க வைஃப் மேல காட்டிட்டாரு.